Welcome to Tech Cookies. நாம இன்னைக்கு பார்க்க போறது Samsung 6.2 kg fully automatic top load washing full review மற்றும் அதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த Samsung top loading washing machine 13,900 ரூபாய் ரேஞ்சில் அமேசான்ல விற்கிது. இந்த வாஷிங் மிஷின்ல வந்து இது டாப் ஒன் நம்பர் 1 வித்துட்டு இருக்கு. இது அமேசான்ல நம்பர் 1 விற்கிற வாஷிங் மிஷின். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், தேவைப்படுச்சுன்னா போய் வாங்கிக்கலாம். இதை ஆர்டர் பண்ணீங்கன்னா கொஞ்சம் கிட்டத்தட்ட 2வது நாள்ல உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க. அதுக்கு மறுநாள் வந்து இன்ஸ்டாலேஷனுக்கு ஆள் வந்துருவாங்க. இதுக்கு வேரண்டி வந்து 2 வருஷம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டைமண்ட் ட்ரம் மாடல் டப்போட வருது. உள்ள 700 RPM இருக்கு. ஒரே டயத்துல 17 ட்ரெஸ் வரைக்கும் போட்டு துவைச்சுக்கலாம். வேரண்டி 2 வருஷம் இருக்கு. இந்த வாஷிங் மிஷின் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்னால நீங்க துணியை போட்டு வாஷிங் பவுடர் போட்டுட்டு தண்ணி வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்கா துவைச்சு கொஞ்சம் காய வச்சு நைஸா கொடுத்துரும். கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறது, துவைக்கிறதுக்கு டைம் எடுத்துக்கிறது. ஆனா நீங்க துணியை மட்டும் போட்டுட்டு பட்டன் மட்டும் ஆன் பண்ணிட்டு போனா போதும். அதுவே உங்களுக்கு துவைச்சு அலசி காய வச்சு கொடுத்துருது. பாத்தீங்கன்னா அது டிட்டர்ஜென்ட் போடுறது. இதுல நீங்க இந்த பவுடர் போட்டீங்கன்னா தண்ணி அது வழியா தான் வரும். அதுல கலந்து கீழே விழுந்துடும். டஸ்ட் ஃபில்டர் நீங்க அடிக்கடி வந்து கிளீன் பண்ணிக்கோங்க. மேஜிக் ஃபில்டர்னு சொல்லி சொல்லுவாங்க. ரைட் சைடு வந்து 3 ஹோல் மாதிரி இருக்குல்ல, லிக்விட் ஊத்துனீங்கன்னா அதுல ஊத்துங்க. வாட்டர் லெவல் வந்து கம்மியா துணி போட்டீங்கன்னா கம்மியா செலக்ட் பண்ணுங்க. மேக்ஸிமம் உங்களுக்கு 3 போதுமானது. ட்ரம்ல அந்த சில்வர் வரைக்கும் தான் துணிகள் போடணும், அதுக்கு மேல துணிகள் போடக்கூடாது. ட்ரம் இப்படிதான் இருக்கு. சுத்தி வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வருது, கீழே வந்து பிளாஸ்டிக் இருக்கு. இது வந்து ஃபர்ஸ்ட் நார்மல் குயிக் வாஷ் உங்களுக்கு தேவையான மட்டும் செஞ்சுக்கேன். டெலிகேட்ன்றது வந்து நீங்க பட்டுப்படவை மாதிரி துவைக்கிறதுக்கு சோக்கண்ண நீங்க வச்சு ஊற வச்சு துவைக்கணும் அப்படின்னீங்கன்னா சோக்கை யூஸ் பண்ணுங்க. பிளாங்கெட்ன்றது நீங்க போர்வை மட்டும் துவைக்கிறதுக்கு, போர்வைகள்லாம் மொத்தமா நீங்க போட்டு துவைக்கணும், துவைச்சுக்கோங்க. இது வந்து டப்பை கிளீன் பண்ணும் போது நீங்க அதுவே எடுத்து தண்ணி ஊற்றி அதுவே கிளீன் பண்ணிட்டு வெளியேற்றிக்கிறோம். ஸோ அதை நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்டார்ட் பட்டன் அமைக்கிட்டோம்னா ஓகே ஆயிடும். இல்லை டிஸ்பிளே எல்இடி டிஸ்பிளேல வந்து எல்லாமே டிஸ்பிளே வந்துடும். அதுவே வந்து ஆட்டோமேட்டிக்கா டைம் செட் பண்ணிக்கிறோம். நார்மல்ன்றது நார்மலா எப்பயுமே நீங்க துவைக்கிறது யூஸ் பண்றது. எல்இடியில எல்லாமே எல்லா டைமருமே வந்து கனெக்ட் ஆகி வந்துடும். டிலே எண்டுன்றது உங்க டைமர் வந்து இன்னும் ஸ்லோ பண்றதுக்கு, இன்னும் அதிக நேரத்தை வைக்கணும் அப்படின்னீங்கன்னா டிலே வந்து எக்ஸ்ட்ரா பண்ணுங்க. மேக்ஸிமம் நீங்க அதுல டைம் பண்றது செட் பண்ணாலே போதும், துணி வந்து கிளீன் ஆகி வந்துடுது. இந்த ஃபங்க்ஷன் வந்து 3மே லைட் ஆன்ல இருக்க மாதிரி பாத்துக்கோங்க. நீங்க வந்து லெஃப்ட் சைடு நீங்க பார்க்க வேணாம், வாட்டர் லெவலை தவிர நீங்க எதுவுமே பார்க்க வேணாம். இந்த பட்டன் வந்து சைக்கிள் ஒண்ணா மாறி வர்றதுக்கு இந்த சைக்கிள்ன்ற பட்டன் காமிக்கிறோம். இந்த சைக்கிள்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் நார்மல் வாஷ், குயிக் வாஷ், டெலிகேட் வாஷ், டெலிகேட் சோக் பிளஸ் நார்மல், பிளாங்கெட், ஈகோ டப் கிளீன் இருக்கும். அதுல நார்மல்ன்றது நீங்க நார்மலா துவைக்கிறதுக்கும், சீக்கிரம் துவைக்கணும் குயிக் வாஷும், இல்ல பட்டு போடுற மாதிரி கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான துணிகள் துவைக்கணும் அந்த டெலிகேட் இருக்கும். ஊற வச்சு துவைக்கணும் அப்படின்னீங்கன்னா சோக் பிளஸ் நார்மலும், போர்வைகளை துவைக்கிறதுக்கு வந்து பிளாங்கெட்டும், டப்ப கழுவுறதுக்கு வந்து ஈகோ டப் கிளீன். இதுல எது வேணாலும் நீங்க செலக்ட் பண்ணிட்டு நார்மல் வாஷ் மேக்ஸிமம் நீங்க சீக்கிரம் துவைக்கணும், குயிக் வாஷ் இந்த 2 மட்டும் அதிகமா யூஸ் பண்ணுங்க. வாஷிங் மிஷின் எல்லாமே பவர் கனெக்ஷன் கொடுத்தாச்சு. ஃபர்ஸ்ட் பவர் ஆன் பண்றோம். பவர் ஆன் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காவே உங்களுக்கு வந்து நார்மல் வாஷ்லயும் அந்த 3மே வாஷ், ரின், பின் எல்லாமே வந்துருது. டிட்டர்ஜென்ட் வந்து அந்த பாக்ஸ்ல வச்சாச்சு. ஸோ பாக்ஸை க்ளோஸ் பண்ணிடுறோம்.
ஓகே, இப்போ துணிகள் போட்டுடலாம். ஸோ அந்த டப்பு அளவுக்கு தான் போட முடியும், அதுக்கு மேலே போடக்கூடாது. தண்ணி வாட்டர் கனெக்ஷன் கொடுத்தாச்சு, மூடியாச்சு. இப்போ பட்டன்லாம் அவ்வளோதான் இருக்கு. ஃபங்க்ஷன் கீலாம் வந்து ஃபுல்லா ஆன்ல, மூணுமே ஆன்ல இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. நாங்கள் வந்து வாஷ் பண்ண போது வெறும் வாஷ் மட்டும் தான் பண்ண போறோம், தனித்தனியா பண்ண போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வாஷ் பண்ணிட்டு பின் பண்ண போறோம். ஸோ தனித்தனியா பண்றதுக்காக பார்க்குறோம். இது வந்து நாங்க வாஷ் மட்டும் துவைக்கிறதுக்காக செட் பண்ணிருக்கோம். வாட்டர் லெவல் பாத்தீங்கன்னா 3 செட் பண்ணிட்டு நம்ம திறந்து விட்டோம்னா 3/4 ட்ரம் வரைக்கும் ரம்புற வரைக்கும் நம்மளுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ இதுக்கு வந்து நம்ம வந்து ஒன்னே போதும். ஸ்டார்ட் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்கா அதே தண்ணி வந்து டிட்டர்ஜென்ட்ல கலந்துட்டு கீழே விழுக ஆரம்பிச்சிருது. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் ஒன்று செட் பண்ணிட்டோம், ஒன்னே போதும் அப்படின்றப்ப துணி கம்மியா இருக்குன்னா ஒன்னே செட் பண்ணிட்டு நார்மல் வாஷ்ல போட்டு ஸ்டார்ட் கொடுத்தாச்சு. அது சுற்றி துவைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதில் டைமர் செட் பண்ண ஆரம்பிச்சு 15 நிமிஷம் அதுவே தனியாகவே ஓடிடும். தண்ணி ஓடினதுலேருந்து ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 19 நிமிஷம் எடுத்துக்கிச்சு. 4 நிமிஷம் தண்ணி ஊற்றுறதுக்கும் 15 நிமிஷம் வந்து இப்போ வாஷ் பண்ண போகுது. பார்த்தீங்கன்னா அது கிளீனாக தெரியும் எப்படி துவைக்குது அப்படின்றது. இது எப்படி துவைக்கிறதுன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வாஷிங் மிஷினை பவர் ஆன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எத்தனை துணிகள் தேவையோ போட்டுக்கோங்க. போர்வைகள்லாம் போற வந்து தனியா போட்டுக்கோங்க. அப்புறம் டிடர்ஜென்ட் பவுடர், சர்ஃப் எக்ஸல் லிக்விட் மாதிரியான ஐட்டங்கள்னா அந்த 3 ஹோல் மாதிரி இருக்குல்ல, அதுல நீங்க ஊத்திட்டீங்கன்னா போதும், வாட்டரோட கலந்து உள்ள விழுந்துடும். 3வது வாட்டர் லெவல் செட் பண்ணணும். நீங்க 2-3 துணி தான் போட போறீங்க அப்படின்னா ஒன்னே போதுமானது. நிறைய துணி ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ண போறீங்க, 17 துணி போட போறீங்கன்னா ஒரு 3 வரைக்கும் 3 அல்லது 4ல இருந்து வாட்டர் லெவல் செட் பண்ணிக்கோங்க. அந்த பட்டனே வந்து ஒரு தடவை அமுக்குனீங்கன்னா ஒரு லெவல் அந்த எல்இடி லைட் மாதிரி எரியும். 5வது வாஷ் பின், இந்த 3லயுமே எல்இடி லைட் எரியுதான் செக் பண்ணிக்கோங்க. ஸோ நார்மல் வாஷ் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு ஸ்டார்ட் பட்டன் மட்டும் நீங்க அழுத்திட்டீங்கன்னா போதும், தண்ணி அதுல இருந்தே வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து தண்ணி எடுத்துக்கிறோம். குழாய் வந்து டேப் வந்து ஆன்ல இருக்குது, டேப்ல இருந்து அதுவே தண்ணி எடுத்துட்டு நீங்க வாட்டர் லெவல் எவ்வளவு செட் பண்ணிக்கீங்களோ அந்த லெவலுக்கு செட் பண்ணிட்டு அதுவே வந்து சுத்தி வந்து துவைக்க ஆரம்பிச்சிடும். தண்ணியை வெளியேற்றி அலசிட்டு நல்லா ஸ்பின் ஆகி உள்ள இருக்க தண்ணியை ஃபுல்லா வெளியே தெளிச்சு விட்டுட்டு உங்களுக்கு வந்து துணியை வந்து தனியா கொடுத்துரும். துணி வந்து இப்போ லைட்டா வந்து சாரல் தெளிச்ச மாதிரி தான் இருக்கும், நீங்க லைட்டா காய வச்சா மட்டும் போதும். ஸோ அந்த வேலையும் இல்லை. நம்மளுக்கு முடிச்ச பிறகு வேலை முடிச்சோடனே நம்மளுக்கு ஒரு மியூசிக் கேட்கும், அதுவே வந்து பவர் ஆஃப் ஆயிரும். வாஷ் மட்டும் தான் கொடுத்துருக்கனால எல்லாமே முடிஞ்சோடனே துவைச்சிட்டு தண்ணியை கூட வெளியேற்றாம மியூசிக் கேட்டுட்டு ஆஃப் ஆயிருது. டைரக்டா பவர் ஆன் பண்ணிட்டு பின்ல வச்சாச்சு. பின்ல வச்சுட்டு ஸ்டார்ட் கொடுத்துட்டோம்னா தண்ணி எல்லாம் வெளியேற ஆரம்பிச்சிடும். 9 நிமிஷம் அதுக்கு வந்து செட் பண்ணிருக்கு. தண்ணி வெளியேறதுல இருந்து அது சுத்தி காய வைக்கிற வரைக்கும். பாத்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லா வெளியேறுது. டைமர் ஓடுது. 6 நிமிஷத்துல பாத்தீங்கன்னா சுத்த ஆரம்பிச்சிருச்சு, சுத்தி காய வைக்குது. தண்ணியை ஃபுல்லா என்ன பண்ணுதுன்னா உதறுது, அதிவேகமா உதறிக்கிட்டே இருக்கு 6 நிமிஷத்துக்கு. ஸோ உள்ள இருக்க தண்ணி மேக்சிமம் வந்து வெளியேறிடுது. புளிய வேண்டிய தேவையே இல்லை, அப்படியே காய வைக்க போதும், கொஞ்ச நேரத்துலேயே காஞ்சிடும். 6 நிமிஷம் வரைக்கும் இது சுத்திக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்பின் மட்டும் நம்ம கொடுத்துருக்கனால அதுக்கப்புறம் மியூசிக் கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஆஃப் ஆயிரும். பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃப் ஆயிடுச்சு.
உள்ள இருக்க துணி எடுத்து பார்ப்போம். பாத்தீங்கன்னா எப்படி துணி போட்டோமோ அந்த மாதிரி தான் இருக்கு. லைட்டா, ரொம்ப லைட்டா தான் ஈரமே இருக்கு. பார்த்தாலே தெரியும் இதுல ஈரமே இல்லாத மாதிரி தான் இருக்கு. வாஷிங் குவாலிட்டி நல்லா இருக்கு. மோட்டார் வந்து பவர்ஃபுல்லா இருக்கு. தண்ணி ஒரு சொட்டு இல்லாம வெளியே போயிடுச்சு. இப்ப டப் கிளீன் கொடுத்துட்டோம்னா டப் கிளீன் பண்ணிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதை உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்ல கேளுங்க. எல்லாத்துக்கும் மேல டெக் வீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானே வச்சிருங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.